இன்றைக்கி நம்ம டிஸ்பிளேலாம் உடஞ்சி பேனல்லாம் உடஞ்சி பட்டன் ஆன் ஆஃப் பட்டன் அதெல்லாம் எல்லாமே உடஞ்சி போய் வேஸ்ட்டுன்னு சொல்லி ஒதுக்கி போட்டிருந்த ஒரு மொபைலை வந்து எப்படி வந்து புதுசு மாதிரி மாற்றலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். எப்போவும் மாதிரி நம்ம வந்து சிம் ட்ரே கலத்திட்டு இந்த பேக் பேனில் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்டில் டோர் இருக்கும், அதை வந்து மேல் பகுதியில் உள்ள டோரை வந்து கலத்திக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா மதர் போர்டில் வந்து நிறைய ஸ்ட்ரிப்பு அப்புறம் கனெக்டர் வந்து இருக்கும், அந்த கனெக்டர்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து மதர் போர்டை தனியாக எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பேட்டரி கலத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை பிடிச்சி அப்படி இழுத்தாலே போதும், இது வந்து தனியாக இப்படி வரும். இப்போ நம்ம இந்த பேட்டரி வந்து தனியாக வெளியே எடுத்துக்கலாம். இது தேவையில்லை, அந்த டிஸ்பிளேயில் கிழிஞ்ச ஸ்டிப்பு இதை வந்து எடுத்துடலாம். ஆன் ஆஃப் பட்டனை பார்த்திங்கனாலும் அதுவும் வந்து டேமேஜ் ஆகிருச்சு, அதனால் வந்து புது ஆன் ஆஃப் பட்டன் தான் வைக்கணும். அதனால் இந்த ஆன் ஆஃப் பட்டனையும் எடுத்து தூர போட்டுடலாம். பாருங்கள், பட்டன்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிட்டு. இப்போ வந்து இந்த மதர் போர்டை வந்து பார்க்கணும். இதில் வந்து ஷார்ட் சர்க்யூட்டு அப்புறம் டஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு சொல்லி எல்லாமே வந்து முதல்ல வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மதர் போர்டை வச்சு தான் நம்ம வந்து இந்த மொபைல் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகும்னு சொல்லி முடிவு எடுக்கணும். மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும். ஃபுல் ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டுனா மொபைல் வந்து டெட் கண்டிஷன் போயிடும். இப்போ வந்து மல்டிமீட்டரில் வந்து இது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா 100% சூப்பரான ஒரு போர்டாக இருக்குது, ஒரு சின்ன ஷார்ட் சர்க்யூட்டரும் இல்லை. இந்த மதர் போர்டை நம்ம எப்படி செக் பண்ணாலே தெரியும் இது வந்து எவ்வளோ வருஷம் ஓடுன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஓஜின்னு சொல்லி ஒரிஜினல் வித் ஃப்ரேமோட உள்ள டிஸ்பிளே பாருங்கள். இது வந்து நார்மல் டிஸ்பிளே, இது வந்து கொஞ்சம் ரேட்டு மீடியமான ஒரு டிஸ்பிளே. இது நம்ம ஒரிஜினல் டிஸ்பிளே வந்து மாற்றணும் அப்படின்னா ரேட் வந்து அதிகமாகும், ஏன்னா வந்து நார்மலாக உள்ள டிஸ்பிளே வந்து மாற்றிக்கலாம். இது வந்து மீடியமான ஒரு டிஸ்பிளே, இதுவே நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து சென்டர் பேனலை வந்து மாற்றணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அடியில் இருக்க சிசி போர்டில் மேலே இருக்க இதெல்லாமே ஸ்பீக்கர் இதை வந்து எடுத்துடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிப்பு அதெல்லாம் இருக்கும், எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடணும். உள்ளே வந்து சிசி போர்டு இருக்கும், சிசி போர்டை வந்து நம்ம வந்து எல்லாமே வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனலில் பார்த்திங்கன்னா ரப்பர் ஸ்டிப் இருக்கும், அந்த ரப்பர் ஸ்டிப்பரையும் வெளியே எடுத்துடுங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கான்டாக்ட் ஸ்டிப் இருக்கும், அதையும் வந்து வெளியே எடுத்துக்கலாம். இது வந்து மேஜராக வந்து ஸ்பீக்கருக்கு வந்து லைன் கொடுக்குற ஸ்டிப்பு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், பேப்பர் மாதிரி, அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். இது வந்து கிளியக்கு வாய்ப்பு இருக்குது. இது கிழிஞ்சிட்டு அப்படின்னா புதுசு வந்து வாங்கணுன்னா ஒரிஜினல் பேனல்லையும் வரும், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக தான் வாங்கி வைக்க வேண்டி வரும். இது பார்த்திங்கன்னா வைப்ரேட்டரு. இந்த சென்டர் பேனலில் என்னென்ன இது இருக்குதோ எல்லாமே வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடணும். ஸ்பீக்கரு அந்த மாதிரிலாம் இருக்கும், எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா புது சென்டர் ஃப்ரேம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த இதை வந்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். என்னென்ன சின்ன சின்ன நிறைய ஸ்பேர் இருக்கும் அது எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து வச்சுக்கணும். இதிலே பார்த்திங்கன்னா நிறைய சின்ன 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 ரப்பர்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கிட்டு புது சென்டர் பேனலில் வந்து இதை வந்து வச்சுக்கணும். இந்த ஸ்ட்ரிப்பு எல்லாமே வந்து நம்ம வச்சு இது பண்ணிட்டா போதும். ஒருவேளை உங்களுக்கு ஒட்டலைன்னா நம்ம பசையை வச்சு ஒட்டிக்கிடலாம், டிஸ்பிளே ஒட்டக்கூடிய பசையை வச்சு ஒட்டிக்கலாம். இந்த ரப்பர் ஸ்ட்ரிப் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரில் உள்ள சவுண்டு வந்து வெளியே எல்லாமே போகாமல் நம்மளுக்கு எந்த ஸ்பீக்கர் ஹோல் வழியாக வெளியே கேட்கணுமோ அது வழியாக மட்டும் கேட்குறதுக்காக இந்த ரப்பர் ஸ்ட்ரிப் உண்டு. அதே மாதிரி ஸ்பீக்கர் எல்லாமே வந்து நம்ம இந்த இதில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி கலத்துனீங்களோ அதே மாதிரி சிசி போர்டு
நெட்வொர்க்கு கேபிள் எல்லாமே வந்து மாற்றிக்கணும். ஸ்டிப் எல்லாமே கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா இதோட பேக் டோர் ஸ்பீக்கர் உள்ள டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் ஸ்ட்ரிப்பை வந்து கம் போட்டு ஒட்டி அதில் வச்சிடலாம். சேம் மாடல் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து வெளியே மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த சின்ன சின்ன ஸ்பேர் ஏதாவது தேவைப்பட்ட அப்படின்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து கால் பண்ணாதுங்க, மெசேஜில் வந்து ஃபோட்டோஸ் வந்து அனுப்பிவிடுங்க. எங்கிட்ட ஸ்டாக் இருந்தால் மட்டும் நான் உங்களுக்கு கொரியரில் வேணால் அனுப்பிவிடலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைன்லேயே வந்து கிடைக்கும், அதிலே வந்து பார்த்து வாங்கிடுங்க. இப்போ நம்ம தெர்மல் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணாமல் வச்சிங்க அப்படின்னா மொபைல் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து ஹீட் அதிகமாகி உங்கள் ஐசி வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் சிபியூ ஐசி வந்து இதனால் வந்து ப்ராப்ளம் வரும். எவ்வளோ ஐசியோட ஹீட்டை கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஐசி வந்து ரொம்ப நாளைக்கு ஓடும். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரிப் ஓட்டுறதுக்காக டபுள் சைட் டேப் வந்து அப்ளை பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சின்னா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, எல்லோரும் இதை பற்றி தெரிஞ்சிடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட பேக் டோரை வந்து நம்ம இப்போ டேமேஜ் ஆனதுனால புதுசு வந்து வாங்கியிருக்கோம். இந்த டோர் வந்து அப்படியே வந்து மாட்டக்கூடாது. இதில் தான் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டனா வந்து இருக்கும். அடியில் ஒரு ஆண்டனா இருக்கும், மேலே வந்து 2 சின்ன ஆண்டனா வச்சுருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டனா ஸ்ட்ரிப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிஸாக இருக்கும், பேப்பர் மாதிரியே இருக்கும். கவர் தான் சின்ன கவர் மாதிரி இருக்கும். இதில் தான் கனெக்டிவிட்டி வரும். நம்ம இப்போ இதை வந்து கிழிஞ்சிடாமல் மெதுவாக வந்து எடுக்கணும். ரொம்ப ஸ்லோவாக வந்து எடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் இது வந்து கிழிஞ்சிட்டு அப்படின்னா நம்ம வந்து 2வது வாங்கணுன்னா ஒரிஜினல் பேனலில் வரும். ஆனால் வருமாங்க டவுட்டு தான். சிலவங்களுக்கு நிறையா வந்து இது வந்து கிடைக்காது. அதனால் இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து எடுக்கணும். இல்லை அப்படின்னா கடையிலே கொடுத்து மாற்றுங்க. இது வந்து நீங்கள் பண்ணுறதுக்காக இல்லை, இப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இதோட ஆண்டனாவெல்லாம் வந்து இதில் வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃப்ரண்டில் இருக்க அந்த கிளாஸை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2வது வாங்குறதுல வந்து இந்த மாதிரி நார்மல் பிளாஸ்டிக் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரிஜினலில் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஓசியே க்ளீனாக வச்சு ஊற்றிக்கலாம். ஓசியே க்ளீனாக ஊற்றினோன்னு பார்த்திங்கன்னா இது வந்து அழகாக தனியாக அப்படி பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்து ஒட்டு எல்லாமே போயிடும்.
இப்போ வந்து அந்த கிளாஸை வந்து தனியாக வந்து ரிமூவ் பண்ணணும். இது வந்து கிளாஸ்னால நீங்கள் வந்து டக்குன்னு எல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது, இது வந்து உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மெதுவாக தான் ஓசியை கிளீனரை சைடில் ஊற்றி தான் நம்ம வந்து இதை வந்து தனியாக எடுக்கணும். ஹீட்டு கொடுத்தாலும் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க ஸ்டிக்கரெல்லாம் நம்ம தனியாக கிழிச்சிக்கிட்டு இந்த கிளாஸ் வந்து நல்லா துடைச்சிடலாம். இந்த ஒரிஜினல் கிளாஸுக்கும் இந்த கிளாஸுக்கும் பாருங்கள், இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அது வந்து கிளாஸில் வரும், நல்லா ஃபினிஷிங்காக வரும். கேமரா எடுக்கிறதுக்கும் இது வந்து க்ளீனாக இருக்கும், ஸ்க்ராச்சஸும் உடனே ஆகாது. அதனாலே இந்த ஒரிஜினல் கிளாஸ் வந்து எடுத்து அதில் வந்து வச்சிடலாம். இதையும் ஒட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள் பக்கத்தில் லென்ஸ் டார்ச் லைட்டுக்குள்ளே அந்த இதை வந்து ஒட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ஒட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மீடியமான ரேட்டில் உள்ள இது. ஆனால் இதில் ஓஜினி போட்டிருப்பாங்க, ஆனால் அது ஓஜி கிடையாது, நார்மல் டிஸ்பிளே தான் இது. ரொம்ப விலை குறைஞ்சது இல்லை, மீடியமான ஒரு குவாலிட்டி உள்ளது. ஆனால் இது வந்து நல்ல பக்கா கண்டிஷனில் இருக்கும். இப்போ வந்து இதில் உள்ள டேப் எடுத்துகிட்டு நம்ம மேலே லைட்டாக இழுத்து வந்து ஒட்டிடலாம். ரொம்ப இழுக்கக்கூடாது, நார்மலாக ஒன்று எடுத்துகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஃப்ரேமில் வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ஃபிட்டிங்காக இருக்கணும். இதோட மேலே ஸ்பீக்கருக்கு உள்ள ஒரு கவர் இருக்கும், அதையும் வந்து இதில் வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஃபிட்டிங் எப்படி இருக்கணும் அப்படின்னா சின்ன ஒரு பெண்ட் வரை இருக்கக்கூடாது. நம்ம அதில் வந்து ஃபிட்டிங்கை வந்து எல்லாமே வந்து இருக்கணும். இதில் வந்து நம்ம காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. கரெக்டாக ஃபிட்டிங்காக இருந்தால் மட்டும்தான் இது வந்து சரியான ஒரு ஃபிட்டிங் வந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா சென்டர் ஃப்ரேமுக்கும் இதுக்கு வந்து சின்ன கேப் வந்து வர ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கனால நான் இப்போ வந்து இதில் வந்து கம் வந்து போட்டுவிட போகிறேன். சென்சாரில் வந்து கம் வந்து அப்ளை பண்ணிடுறாங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு அப்ளை பண்ணுங்கள். இந்த டிஸ்பிளே பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போதே ஒரு அரை மணி நேரம் வச்சு நல்லா தெளிவாக வந்து செக் பண்ண ஒரு டிஸ்பிளே. இப்போ நம்ம மேல் பகுதியில் இருக்க ஸ்பீக்கர் ஹோலோட ஒரு இதை வந்து எடுத்து நம்ம புது இதில் வந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10-15 நிமிஷம் ஆகிருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி மற்ற பேட்ரிஸ் கவர்லாம் போட்டுடலாம். ஸ்டிப்பை வந்து டிஸ்பிளேயோட ஸ்டிப்பை வந்து முதல்ல வந்து ஒட்டிக்கிடுங்க. கனெக்ட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இதோட பேட்ரிக்காக 2 சைட்லேயும் கம் போட்டுடுங்க. 2 சைட்லேயும் மட்டும் போடுங்க, சென்டரெல்லாம் போட தேவையில்லை. இப்போ பேட்ரி கனெக்டர் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டோரை வந்து க்ளோஸ் பண்ணி எல்லா ஸ்க்ரூவையும் வந்து போட்டுடலாம். இப்போ வந்து புது பேனல் வந்து இதில் வந்து மாட்டிடலாம். இப்போ வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்போ நாம் டச் வந்து நல்லா ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறதுக்காக ஒரு சின்ன ட்ரிக்கு. இந்த ஒரு ஆப் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு இழுத்துட்டே போனீங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து நம்ம கையோடே வந்து வந்துகிட்டே இருக்கணும். எந்த இடத்துலேருந்து இந்த ஆப் வந்து ஸ்டாப் ஆகுதோ அந்த இடத்துல வந்து டச்சு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. மதர் போர்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சின்ன ஷார்ட் சர்க்யூட்டும் இல்லை, நல்ல சூப்பரான ஒரு போர்டு இது. இந்த மாதிரி போர்டு பார்த்திங்கனாலே 10 வருஷம் ஆனாலும் தண்ணிக்குள்ளே கீழெல்லாம் போடாமல் இருந்திங்கன்னா 10 வருஷம் ஆனாலும் இது வந்து ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி நம்ம கால் பண்ணி சென்சாரை வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரீ டெம்பரை வந்து இதில் ஒட்டிடலாம். ஃப்ரீ டெம்பர் அந்த டிஸ்பிளே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ டெம்பர் கொடுப்போம். மேலேருந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் வந்து வச்சுக்கணும். மேலே வந்து கையை வச்சுக்கிட்டு
கீழே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டாலே போதும். சூப்பராக வந்து ஒரு கம் அந்த கேப் வந்து ஏர் பபிள்ஸ் இல்லாமல் சூப்பராக வந்து ஒட்டிடும். இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஃபேஸ்புக் ஆப்பில் வந்து மேலே சர்ச் ஆப்ஷனில் FB வீடியோஸ்னு சர்ச் பண்ணிடுங்க. அப்படியே FB வீடியோஸ் பேஜ் வந்து வரும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபாலோ அப்படின்னு பட்டன் இருக்கும். அந்த ஃபாலோ வந்து கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஃபாலோவிங்க இன்னொரு முறை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபேவரட்ங்க ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.